Hi friends, welcome my YouTube channel. நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா இந்த Samsung Galaxy A7 18 மாடல் ட்ரிபிள் கேமரால ஆரம்பிச்ச முதல் மொபைல் இதுதான். டபுள் கேமரால ஆரம்பிச்ச முதல் பாட்டு இதுதான். ஃப்ரண்ட்ல 24 மெகா பிக்சர் வந்துச்சு. சாம்சங்ல ஃபர்ஸ்ட் வேரியன்ட் இதுதான். இதுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இது ஃபிங்கர் பிரிண்ட் ஃப்ரண்ட்லயும் பேக்லயும் கிடையாது, சைடில் கொடுத்துருப்பாங்க. நியூ மாடலாக கொடுத்துருப்பாங்க. நம்ம மொபைல் வெயிட் பண்ணுங்க, மொபைல் அன்பாக்ஸ் பண்ண போதில்லை, மொபைலே பாக்ஸ் மாதிரி ஓப்பன் பண்ணி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். லைக் பிடிச்சிருந்தா கொடுங்க. இதுதான் இந்த சாம்சங் கேலக்ஸி A7 மொபைல். இது பேக் சைடு ட்ரிபிள் கேமரா வச்ச கெப்பாசிட்டி. ஃபிங்கர் பிரிண்ட்டும் சைடில் தான் கொடுத்துருப்பாங்க. மொபைலை பவர் ஆஃப் பண்ணுவோம், அப்போ தான் உங்களுக்கு பேட்டரி ஷார்ட் ஆகாமல் இருக்கும். டபுள் சிம் கொடுத்துருப்பாங்க, பின்னாடி SD கார்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நம்ம இந்த பேக் சைடு கிளாஸ் தான் ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடி ஃபுல் கிளாஸ் பார்த்துக்கோங்க. க்ளவ் எடுத்து ஹீட்டிங் பண்ணணும் முதல்ல. Sur ce chemin, à ton absence, j'ai beau trimer, sans toi ma vie n'est qu'un décor qui brille vide de sens. Je remue le ciel, le jour, la nuit, je danse avec le vent, la pluie, un peu d'amour. Le jour, la nuit, je danse avec le vent.